ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் வெனி ஈஸி குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் ட்ரை ரோஸ்ட் வந்துட்டு ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. சாம்பார் சாதம், தயிர் சாதம் இல்லை ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ மட்டன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ட்ரை ரோஸ்ட்டை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம 7 to 8 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மட்டன் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு அதிகமாக தான் தேவைப்படும். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம், ஃபெனல் சீட்ஸ். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் நல்லா ஃபைனாக சாப் பண்ணது அண்ட் ஒரு 10 cloves ஆஃப் கார்லிக் நல்லா குட்டியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 minutes நம்ம ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம போட்டிருக்க அந்த ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் வந்துட்டு நல்லா கோல்டன் கலர் ஆகணும். இந்த ரெசிபிக்கு வந்துட்டு நம்ம போட்ட ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் வந்துட்டு நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம போட்ட கார்லிக் வந்துட்டு நல்ல கோல்டன் ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 6 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு ஃபைன்லி சாப்ட் ஆனியன் அண்ட் கொஞ்சமாக கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு 2 to 3 minutes நம்ம ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், ஹை ஃப்ளேமில். இது ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கூட ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோ போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், ஆனியன் வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வேகணும். ஆனியன் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் அண்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பவுடர் ஆட் பண்ணுறேன் அண்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா ஆர் கரம் மசாலா, உங்கள் கிட்ட 2ல் எது இருந்தாலும் நீங்கள் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரா பவுடர் அண்ட் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 minutes நம்ம லோ ஹீட்டில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் ஆயிலில். அப்போ தான் நம்ம போட்ட அந்த பவுடரோட ரா ஸ்மெல்லாம் போகும். ஃபஸ்ட்டு மட்டன் போட்டுட்டு அப்புறமா பவுடர் சேர்த்தோன்னா அந்த பவுடரோட அந்த ரா டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட மசாலா எல்லாமே ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு அந்த மசாலா ஸ்மெல் வந்துட்டு ஆயிலில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். அந்த டைமில் நம்ம இது கூட ஒரு 1/2 kg அளவுக்கு மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இது போன்லெஸ் இல்லை, நான் போனோட தான் மட்டன் ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 4 to 5 minutes நம்ம அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சால்ட் போட்டிருக்கிறதால மட்டனில் வந்துட்டு தண்ணி விட்டு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம இதை மீடியம் ஹீட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ணி எடுக்கணும். ஸோ ஃபார் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மட்டனில் வந்துட்டு தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த டைமில் மூடி போட்டு இது ஒரு 6 to 7 minutes அப்படியே வேக விட்டுருங்க மீடியம் ஹீட்டில். மீடியம் ஹீட்டில் நான் ஒரு 7 minutes நல்லா வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் மட்டன் வந்துட்டு ஹாஃப் வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மூடி திறந்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு தடவை மூடி போட தேவையில்லை. இதுக்கு மேலே நம்ம மூடி இல்லாமல் தான் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் இது வந்துட்டு நல்லா ட்ரையாக நம்மளால் ரோஸ்ட் பண்ணி எடுக்க முடியும். இதுக்கு மேலே ஹை ஃப்ளேமில் ஒரு 12 to 15 minutes நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், 12 to 15 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடும் நம்மளோட மட்டன். இப்போ லாஸ்ட்டாக இது கூட நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே குட்டியாக கட் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸ் அண்ட் குட்டியாக கட் பண்ண புதினாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் லாஸ்ட்டாக இது கூட ஒரு 1/2 லெமன் ஜூஸும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸ் வந்துட்டு லாஸ்ட்டில் ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த டேஸ்டியான மட்டன் சுக்கா வந்துட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. கொஞ்சமாக இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படும். ஸோ மட்டன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். அன்டில் தென் டேக் கேர்.